Hi everyone, welcome back to my channel. I hope you all are doing great. So in this video, we will makeup look create makeup look. So this is a very simple and easy beginner friendly makeup look. And I use products all under ₹300. Not only makeup, I have a skincare routine. And then I have a makeup routine. So this is just an Indian or girl next door makeup look madri. You can just wear it to temple or that simple function edha chinnacha appdi sonna neenga adukume vandu wear panikalam. I really love this look. Indha madri look da vandu I usually wear to temple and usually temple like matha eduthukalam. I just innum konjam add on panni da na vandu wear pannirpen. Inno romba mukkiyamaana point in the video la enna na na use panniruka products ellame vandu under ₹300. So idu ungalku budget friendly avume irukum. So without any further ado, let's begin. First na skincare start panikira idu Revera abindra or brand la indu blueberry face wash idu vechi na enoda face vandu nalla wash panikira or 45 seconds to 1 minute neenga nalla vandu unga face wash massage pannittu wash pannittu pad dry mari pannidalam and next step vandu or toner illa or rose water idu vandu urban botanics oda rose water idume vandu nalla irukku konjam or natural rose water maada so adanal enak pidichirukku and next vandu pond oda moisturizer idu vandu enoda favorite eppome engitta idu or daba kandipa irukum so adu matta next na the skin time oda lip salve with actual or lip balm or tinted lip balm so idu vandu enoda skin lips la apply panikiren and next vandu sunscreen neenga in case daytime la makeup look pandringa appdi sonna apply panikonga in case night time pandringa appdina idu indha step vandu neenga skip panikalam idu vandu lotus oda sunscreen idu romba romba famous ana sunscreen but ipo idhukku vandu andalavu andha fame kediyathu but enak idu innume vandu romba favorite sunscreen ana idu romba recommend panuven idu vandu enoda face and neck la vandu apply panikira idu nalla or matte finish kudukum and idu neenga potinga appdi sonna unga primer kuda neenga skip pannidalam because or 10 minutes kalichu ena pandrena indha inside oda concealer palette eduthukuren எடுத்துட்டு ஒரு ஆரஞ்சு கரெக்டர் இருக்கு இல்லையா அதில் அதை வச்சு எனக்கு எங்கெங்கெல்லாம் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கோ அங்கங்கெல்லாம் போட்டுக்கிறேன் போட்டுட்டு ஒரு கன்சீலர் ப்ரஷ் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கிறேன் இது என்ன பண்ணுன்னா அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்க அந்த ப்ளூ அண்டர் டோன் அந்த ஒரு டார்க்னஸ் எல்லாமே வந்து இது சுத்தமாக கவுண்ட்ராக்ட் பண்ணிடும் அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு கன்சீலர் ஷேட் எடுத்து இதை வந்து எப்படி நான் யூஸ் பண்ண போகிறேன்னா ஒரு கன்சீலர் மாதிரியும் அட் த சேம் டைம் எனக்கு லைட்டாக ஒரு கவரேஜ் கொடுக்குற ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரியும் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன் இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளாலெஸ் ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கன்சீலராக மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் எங்கெங்கெல்லாம் பிளமிஷஸ் அண்ட் பிக்மெண்டேஷன் இருக்கும் அப்படி பட் எனக்கு வந்து ஓவராலாக ஒரு ஈவன் டோன் எடுத்துகிட்டு வர்றது எனக்கு பிடிக்கும் ஓகே மேக்கப்பில் ஸோ அதனால் நான் இப்படி வந்து பண்ணிக்கிறேன் ஓகே அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபிட்மியோட காம்பேக்ட் பவுடர் எடுத்துக்கிறேன் எடுத்துகிட்டு இதை வந்து என்னோடய ஃபுல் ஃபேஸ் நான் செட் பண்ணிக்கிறேன் அண்ட் பாயிண்ட் டு பி நோட்டட் இந்த இடத்துல நீங்கள் இன்கேஸ் க்ரீம் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து லூஸ் பவுடரை விட காம்பேக்ட் பவுடர் போடுறது ரொம்ப ரொம்ப பெட்டரான ஆப்ஷன் அண்ட் அண்டர் 300ல் இன்னொரு காம்பேக்ட் பவுடர் பெஸ்ட்டாக இருக்கிறது என்னென்னா டாஸ்லரோட காம்பேக்ட் பவுடர் அண்ட் ஹானஸ்ட்லி அந்த சன்ஸ்க்ரீன் அந்த கன்சீலர் அண்ட் இந்த பவுடர் மூணுமே சேர்ந்து சூப்பரான பேஸாக இருந்துச்சு யூ நீட் டு ட்ரை அவுட் ஓகே அண்ட் நெக்ஸ்ட் வந்து டாஸ்லரோட ஜெல் லைனர் எடுத்துக்கிறேன் எடுத்துகிட்டு என்னோடய ஐப்ரோஸ் ஃபில் பண்ணிக்கிறேன் இன்கேஸ் நீங்கள் டீப் ஸ்கின்னாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் இன்கேஸ் ஃபேர் ஸ்கின்னில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு இன்னொரு டிப் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் பிகாஸ் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டார்க்காக தெரியும் ஓகே ஒன்ஸ் நான் அதை ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்னோடய பவுடர் ப்ரெஷ் எடுத்துக்கிறேன் எந்த பவுடருமே அதில் இல்லை பவுடர் இல்லாமல் நான் ஜஸ்ட் அதை வந்து ஸ்டாம்ப் பண்ணிக்கிறேன் இது கொஞ்சம் நேச்சுரல் ஃபினிஷ் மாதிரி வந்து கொடுக்கும் ஓகே அண்ட் நெக்ஸ்ட் வந்து எல்ஃபோட கிளியர் ப்ரோ ஜெல் எடுத்துக்கிறேன் எடுத்துகிட்டு இதை வந்து என்னோடய ஐப்ரோஸ் வந்து செட் பண்ணிக்கிறேன் எனக்கு கொஞ்சம் புஷி செட் ப்ரௌஸ் பிடிக்கும் உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம் ஓகே அண்ட் சேம் ஜெல் லைனர் எடுத்து என்னோடய லோவர் வாட்டர் லைன் அண்ட் லேஷ் லைன் வந்து ஒரு லைன் மாதிரி நான் வந்து வரைஞ்சிக்கிறேன் அதாச்சும் காஜல் வச்சுக்கிறேன் ஓகே ஸோ இதுவுமே அகைன் உங்கள் ப்ரிஃபரன்ஸ் தான் நீங்கள் வந்து லைட்டாக தான் உங்களுக்கு போட பிடிக்கும்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம் எப்படியோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க ஓகே அண்ட் ஸ்விஸ் பியூட்டியோட ஐஷேடோ பேலட்டில் இருக்க ஒரு நியூட்ரல் ப்ரௌன் எடுத்து எனக்கு ஒரு ட்ரான்சிஷன் ஒரு அதாவது ஐலிட்ல ஒரு வாஷ் ஆஃப் கலர் மாதிரி நான் கொடுத்துக்கிறேன் இது வந்து பண்ணணும்னு இல்லை பட் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் ப்ரான்சர் கூட யூஸ் பண்ணிக்கலாம் எப்படின்னா அது வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு வாஷ் ஆஃப் கலர் இருக்கா மாதிரி இருக்கும் அதாவது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த சேம் பேலட்டில் இருக்க ஒரு ப்ரௌன் ஐஷேடோ எடுத்துக்கிறேன் எடுத்துகிட்டு
இதை வச்சு என்னோடய லோவர் காஜல் இருக்கு இல்லையா, லோவர் வாட்டர் லைனில் அதை வந்து செட் பண்ணிக்கிறேன். லைட்டாக ஸ்மோக் பண்ணிக்கிறேன், ரொம்ப ஸ்மோக் பண்ணல. ஓகே, அண்ட் நான் வந்து ஃபேர் ஸ்கின்னுக்கு இந்த ஐப்ரோ ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா இந்த ஐ ப்ரௌன் ஷேடோ இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் ஐப்ரோ ஃபில் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன்ஸ் அது முடிச்சதுக்கப்புறம் சேம் நீங்கள் யூஸ் பண்ண அதே பவுடர் எடுத்து லைட்டாக நீங்கள் எப்படி பண்ணோன்னா உங்கள் ஃபாலோவ்ஸ் க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இது வந்து உங்கள் அண்டர் ஐஸ்க்கு ஒரு ஃப்ரெஷ் லுக் மாதிரி கொடுக்கும் அந்த ஐஷேடோக்கு அப்புறம். அண்ட் எசன்ஸோட கெட் பிக் லாஷஸ் மஸ்காரா யூஸ் பண்ணிக்கிறேன். ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங், நீங்கள் வந்து இந்த மஸ்காரா யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருப்பி மேபிளின் கூட போக மாட்டீங்க. சச் அ பியூட்டிஃபுல் மஸ்காரா. அண்ட் மார்ஸோட எட்ஜ் ஆஃப் டிசையர் லிப் லைனர் ஷேட் வந்து ஸ்கேண்டலஸ் ப்ரௌன். இது வந்து இன்கேஸ் நீங்கள் என்ன மாதிரி டீப் ஸ்கின்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது அழகான ஒரு நியூட் ப்ரௌன் ஷேட் மாதிரி. அதாச்சும் இந்த ஷேட் எப்படி இருக்கும்னா ரொம்ப நீங்கள் லிப்ஸ்டிக் போடாத மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. அட் த சேம் டைம் நல்ல ஒரு போல்டாக லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க அப்படியும் இருக்காது. ஓகே, இன்பிட்வீன் நீங்கள் லிப்ஸ்டிக்கும் போட்டிருக்கீங்க லிப்ஸ்டிக் போடாமையும் இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷேட் இது. அண்ட் நெக்ஸ்ட் அதே ரோஸ் வாட்டர் வச்சு என்னோடய மேக்கப் செட் பண்ணிக்கிறேன். கண்ணு முடிக்கோங்க, பிகாஸ் மஸ்காரா வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, அது வாஷ் ஆகிடும். ஸோ அதனால் And yes, with that, we have come to an end. I hope you all have liked this video. It will be helpful for you. I will meet you in another video. If you have a video request, please tell me in the comments. I would be more than happy to do it for you. And yeah, I will meet you all in my next video. Till then, take care. Bye.